உங்ககிட்ட இந்த மாதிரி 2x2 கியூப் இருக்கா? அப்போ கண்டிப்பாக அந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். எல் ப்ரைம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு மூவ். அடுத்து யூ ப்ரைம் அப்படின்னா அப்பரில் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு மூவ். அடுத்து எல் அப்படின்னா லெஃப்டில் கிளாக் வைஸில் ஒரு மூவ். அடுத்து யூ அப்படின்னா அப்பரில் கிளாக் வைஸில் ஒரு மூவ். ஸோ இதையே டோட்டலாக நம்ம 6 டைம்ஸ் பண்ணும்போது இந்த கியூப் வந்து அகெயின் சால்வ் ஆகிடும். நான் ஆல்ரெடி ஒரு டைம் பண்ணிவிட்டேன். ஸோ இன்னும் 5 டைம்ஸ் இதில் பண்ணி காட்டுறேன். எல் ப்ரைம் யூ ப்ரைம் எல் யூ, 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 எல் ப்ரைம் யூ ப்ரைம் எல் யூ. கியூப் சேர்ந்துருச்சு.